சிம்பிளாகவும் அதே சமயம் நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லான திண்டுக்கல் ஸ்பெஷல் நெய் சோறு. அது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போமா? குக்கரில் 2 ஸ்பூன் ஆயில், 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இது கூட பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ, பிரியாணி இலை இதெல்லாம் சேர்த்துட்டு 2 பெரிய வெங்காயம், 3 பச்சை மிளகா, ஒரு 10 முந்திரியை சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது கூடயே 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு கை ஃபுல்லாக புதினா, கொத்தமல்லி சேர்த்து வதக்கிக்கோங்க. இது கூட ஒரே ஒரு தக்காளி, 1 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்குனதும் 1 டம்ளர் ரைஸுக்கு 1.5 டம்ளர் தண்ணின்ற மாதிரி அளந்து எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு செக் பண்ணி கலந்து எடுத்துக்கோங்க. இது வந்துட்டு இன்றைக்கி பாஸ்மதி ரைஸில் நான் பண்ணுறேன். இது சீரக சம்பாவில் கூட நீங்கள் பண்ணலாம், அட்டகாசமாக இருக்கும். ஃபைனலாக இதுக்கு மேலே 1 ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா தண்ணி கொதிச்சு வந்ததும் 20 நிமிஷம் ஊற வச்சிருக்க பாஸ்மதி ரைஸை போட்டு மூடி போட்டு இதில் விசில் போடாமல் 10 நிமிஷமும், விசில் போட்டு 15 நிமிஷமும் லோ ஃப்ளேமில் குக் பண்ணி எடுத்திங்கன்னா அட்டகாசமான திண்டுக்கல் ஸ்பெஷல் நெய் சோறு ரெடி. இது சுருக்குன்னு சிக்கன் கிரேவி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும்.